நம்ம இன்னைக்கு டூ வீலர் இன்ஜினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர். இது 2 ஸ்ட்ரோக் இன்ஜின். இப்போ இந்த இன்ஜின் கிடையாது, போஸ்ட் ஸ்ட்ரோக் தான் வருது. இப்போதைக்கு இருக்கிறதே இதுதான் ஈஸியான இன்ஜின். இதில் உங்களுக்கு ஒரு சில டீட்டெயில் சொல்கிறேன். இதுக்கு முதல்ல நம்ம ஆயிலை இறக்கி விட்ருவோம். இது ஏர் ஃபில்டர். தூசியாக வர காற்றை சுத்தமாக்கி இன்ஜின்குள்ளே அனுப்புது. இதை பற்றி இன்னொரு நாள் நல்லா பார்ப்போம். இது கார்பரேட்டர். பெட்ரோலையும் காற்றையும் சமமாக்கி காற்று 9% பெட்ரோல் 1% சமமான அளவுக்கு இன்ஜினுக்கு அனுப்புது. இது சைலன்சர். இது சவுண்டை கம்மி பண்ணுறது. வண்டியில் சைலன்சர் இல்லைன்னா நம்ம யாராலையுமே வாழ முடியாது, இவ்வளோ சத்தம் இருக்கும். இது பழைய சைலன்சர். இப்போ உள்ள சைலன்சரில் பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இப்போ கழட்டுறது ஃபேன், இன்ஜினை கூலிங் ஆக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம கழட்டுறது ஹெட்டு. இஸ் 2 ஸ்ட்ரோக் இன்ஜின். அதனால ஹெட்டில் பிளக்கு மட்டும்தான் இருக்குது. 4 ஸ்ட்ரோக் இன்ஜினில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை நான் உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன். இப்போ நம்ம கிளச்சு சைடு கலட்ட போகிறோம். இதுதான் கிளச்சு ஷூ பெல்லு. இப்போ நம்ம இன்ஜினை இறக்கி தனியாக வச்சிட்டோம். ஒரு சில இடத்துல ஸ்பெஷல் டூல்ஸ் யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம கிளச்சில் நட்டை கலட்டி கிளச்சு பிளேட்டை வெளியே எடுக்கேன். இப்போ அதை உங்களுக்கு காமிக்க, நீங்கள் பாருங்கள். அதில் 2 வாசர் கொடுத்துருக்காங்க. இந்த சாஃப்ட்வேரில் தான் வீலை கனெக்ஷன் பண்ணுற செயின் பிராக்கெட் பல்ல மாட்டுவோம். இப்போ நம்ம மேக்னெட்டை கழட்டுறோம். இதுக்கும் ஒரு சில ஸ்பெஷல் டூல்ஸ் யூஸ் பண்ணணும். இன்னுமே யூடியூப் சேனலில் 2 வீலர் மெக்கானிக்கை பற்றி ஒரு சில விஷயங்களை நான் போடுறேன். எனக்கு 2 வீலரை பற்றி கொஞ்சம் தெரியும், அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதுக்குள்ளே காயில் இருக்குது. வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு உதவுது. இது ஹெட்லைட்டு ஹாரன்லாம் அடிக்கிறதுக்கு இதான் கரண்ட் சப்ளை பண்ணுறது. இதில் எப்படி கரண்ட் உருவாகுதுன்னு உங்களுக்கு தனி வீடியோ போடுறேன். பேர் ரீட் வால்வ். இது பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். இதோட வேலை பெட்ரோலையும் ஏரையும் கார்பரேட்டர்லேருந்து இன்ஜினுக்கு அனுப்புறது. இதுதான் கிராங்க்சர். இதுதான் இன்ஜினில் முக்கியமானது. உலகமே இந்த அடுத்த லெவல் போனது இந்த கிராங்க் ஷாட்டால் தான். இதை பற்றி தனி விஷயம்லாம் பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சும்மா தான் வீடியோ போட்டிருக்கேன். இனிமேல் என் சேனலில் 2 வீலர் பற்றி அதிகமாக வீடியோ போடுறேன்.